வணக்கம்மா. இன்னைக்கு வந்து சமையல் எப்பவும் போடுற மாதிரி இல்லை. இன்னைக்கு காட்டில் கத்திரி செடி காட்டலான்னு வந்தேன். இது பாருங்க, இதான் கத்திரிக்காய். என் மருந்தடிக்காத காய். மருந்தெல்லாம் எதுவுமே அடிக்க மாட்டாங்க. காய் நிறைய இருக்குது. நேற்றெல்லாம் பறிச்சிட்டோம். இன்னைக்கு ஒரே காய் தான் இருக்குது. உள்ளார இருக்குது. சரி, உள்ளே போய் எடுக்கிறதுக்கு இப்படி உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்ட்டு காட்டுறேன். அந்த தான் அவரை செடி இருக்குது. இந்த அவரை செடிங்க, அவரைக்காயெல்லாம் காய்ச்சிருக்குது. கருப்பு அவரை போட்டிருக்குது. அவரைக்காய் கருப்பு அவரை போட்டிருக்குறோம். அதனால சரி காட்டலாம். அந்தட்ட செடியெல்லாம் இருக்குது. அந்தட்ட செடியெல்லாம் செம்பருத்தி பூச்செடி, பீக்கங்காய் செடி, தென்னை மரம், வாழை மரம், அங்கே சோளக்காடு எல்லாம் இருக்குது. இன்றைக்கி இதை காட்டலான்ட்டு இன்றைக்கி அப்படியே வந்துட்டோம். சோளக்காடெல்லாம் இருக்குங்க. அதனால் இன்றைக்கி இதை காட்டலான்ட்டு வந்திருக்குறோம். ரொம்ப நன்றிங்கம்மா. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கம்மா. நீங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப வேணும்.